சின்ன விஷயம் கூட அம்மா ஏதாவது சாப்பிட்டா கூட குழந்தைக்கு கோல்டு வருமா அப்படின்றாங்க. அந்த மாதிரி கிடையாது. பிரெஸ்ட் ஃபீட் ஆகும்போது நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து இந்த கோல்ட் அண்ட் காஃப் வந்து ரொம்ப காமன். ஸோ இதனால் பயப்பட வேண்டாம். என்னடா என் பிள்ளைக்கு இப்படியே இருக்கே, என்னடா ஒரு வாழ்க்கை அப்படின்ற அளவுக்கு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. சீ ஃபுட்ஸ் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. வீசிங் பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே இந்த சுகர்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. சிலருக்கு சுகர்னால கூட இந்த நாட்டு சக்கரை போடுறவங்க அது கூட ட்ரிகர் பண்ணி விட்டுரும் இந்த கோல்டை. வணக்கம், நான் டாக்டர் ஆர்த்தி, ஹோமியோபதி மருத்துவர். இன்றைக்கி வந்து நம்ம காமன் கோல்டு, இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப சின்ன வயசில் அடிக்கடி மாதத்தில் ஒரு வாட்டி இல்லை 2 வாட்டி வந்து ஒரு தொந்தரவு பண்ணுற ஒரு பிரச்சனை தான் இந்த காமன் கோல்டு, சளி, காய்ச்சல் எல்லாமே. அதை வந்து இன்றைக்கி நம்ம எப்படி ஹோமியோபதியில் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், அதுக்கான இம்யூனிட்டி எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம பார்ப்போம். ஓகே மேம். இப்போ பிறந்ததுலேருந்து முதல்ல குழந்தைங்களுக்கு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சளியாக இருக்கட்டும், இந்த ஜுரமாக இருக்கட்டும், இந்த விஷயத்தை வந்து ஹோமியோபதியில் எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க, என்ன மாதிரியான டேப்லெட்ஸ் கொடுக்குறீங்க? ஓகே, இந்த காமன் கோல்டு அண்ட் ஃபீவர் இது எல்லாமே ரொம்ப காமன். நம்ம அந்த என்ன சொல்கிறது, ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் கம்ப்ளைண்ட், அந்த த்ரோட்லேருந்து லங்ஸ் வரைக்கும் போகிற அந்த ஏர் பேசேஜில் வர பிரச்சனை தான் இது எல்லாமே. இதை வந்து ரெண்டாக நம்ம பார்ப்போம். அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட், லோயர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்னு பிரித்து அதை நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருப்போம். ஸோ இது வந்து எப்படி சொல்கிறது, இதை குழந்தைங்க அப்படின்னாலே அவங்களுக்கு பேசிக்காக பிரெஸ்ட் ஃபீடிங் இருக்கிற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இம்யூனிட்டி நம்ம அதிகமாகவே இருக்கும். இப்போ ஆஃப்லேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா மதர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு மில்க் சப்ளையே கிடையாது. எல்லாமே பிறந்த குழந்தையே மோஸ்ட்லி வந்து ஒரு 1 மந்த்துக்கு சப்ளை இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே ஃபார்முலா ஃபீட் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இம்யூனிட்டி கம்மியாகும் போது நமக்கு வெளியில் நம்ம எல்லோரும் சுற்றி பெரியவங்களாக இருக்கும், நம்ம நிறையா இதுக்கு எக்ஸ்போஸ் ஆகிட்டு வந்திருப்போம். ஒரு சின்ன விஷயம் கூட அம்மா ஏதாவது சாப்பிட்டா கூட குழந்தைக்கு கோல்டு வருமா அப்படின்றாங்க. அந்த மாதிரி கிடையாது பிரெஸ்ட் ஃபீட் ஆகும்போது. பட் சின்ன சின்ன எக்ஸ்போஷர், டஸ்ட்டு, போலன் கிரெயின்ஸ் அந்த மாதிரிலாம் எக்ஸ்போஸ் ஆகும்போது கண்டிப்பாக கோல்டு வரும். இது வந்து க்யூரபிள் தான் ஈஸியாக. இது கோல்டு வரும்போது ஆப்வியஸாக பாடியில் வந்து ரெசிஸ்டன்ஸ் கம்மியாயிடும், இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாயிடும் குழந்தைங்களுக்கு. ஸோ அது வந்து நம்ம ஹோமியோபதியில் வந்து நிறையா மெடிசன்ஸ் இருக்குது. ஈஸியாக ஸ்வீட் மெடிசன்ஸ் கொடுத்தே குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து இந்த காமன் கோல்ட்லேருந்து நம்ம ரிலீஃப் கொண்டு வந்து அந்த பிள்ளைங்களுக்கு இம்யூனிட்டி ரெசிஸ்டன்ஸ் கொடுத்து இதோட ஃப்ரீக்குவென்சி அக்கரன்ஸ் வந்து ரொம்ப கம்மி பண்ணி அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம் ஹோமியோபதியில். ஓகே மேம். இப்போ ஒரு குழந்தைக்கு அடிக்கடி சளி வருது, இப்போ தாய்மார்கள் வந்து ஃபீட் பண்ணுறதை நிப்பாட்டிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வளரும் பொழுது அடிக்கடி இந்த சளி பிரச்சனையோ ஜுர பிரச்சனையோ வரும் பொழுது ஒரு சிலர்லாம் ரொம்ப பயந்துருவாங்க. ஏன்னா அடிக்கடி நம்ம குழந்தைய வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்க வேண்டியதாக இருக்குது, டாக்டரை கன்சல்ட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அது மாதிரியான பேரண்ட்ஸுக்கு நீங்கள் என்ன மேம் சொல்லுங்கள்? ஃபஸ்ட்டு பயப்பட வேண்டாம். அண்ட் மோரோவர் குழந்தைங்க ஃபஸ்ட்டு அம்மா கண்ட்ரோலில் இருக்க வரைக்கும் இருப்பாங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு போவாங்க. நம்ம பிள்ளை ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சுற்றி இருக்க பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று இருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு 2 நாள் ஸ்கூல் போனால் 2 நாள் லீவ் போடுற மாதிரி தான் இருக்கும். நிறையா பிள்ளைங்களுக்கு வந்து இந்த கோல்ட் அண்ட் காஃப் வந்து ரொம்ப காமன். ஸோ இதனால் பயப்பட வேண்டாம். இது சின்ன வயசில் இதுவும் கடந்து போகிற மாதிரி தான் இந்த ஒரு சுச்சுவேஷன் எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இருக்கும். இதனால வந்து பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பிரேக் டவுன் ஆகி ஃபீல் பண்ணக்கூடாது. இது காமனான விஷயம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ குழந்தைங்களுக்கு வந்து இம்யூனிட்டி ரிச் ஃபுட்ஸ் கொடுத்து அவங்களுக்கு அது ரெசிஸ்டன்ஸ் ஆக்குறோமோ அது வந்து நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் பயப்பட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப காம்ப்ளிகேஷன் ஆகாமல், ரொம்ப மூச்சு விட முடியாமல், வீசிங் ஸ்டேஜ் அளவுக்கு கொண்டு போகாமல் இந்த குட்டி குட்டி சிம்டம்ஸ்லேயே வந்து நிறைய ஹோம் ரெமெடிஸ் இருக்கும் வீட்லேயே. அண்ட் ஹைஜீனிக், சுற்றி இருக்கிற இடத்த வந்து க்ளீனாக வச்சுக்கிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து எதுவும் அஃபெக்ஷன் டக்குன்னு வந்து ஒட்டிக்காத மாதிரி நம்ம தான் பார்த்துக்கணும். இதனால் வந்து பயந்து போகிறது, என்னடா என் பிள்ளைக்கு இப்படியே இருக்கே, என்னடா ஒரு வாழ்க்கை அப்படின்ற அளவுக்கு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. எல்லாமே சரி பண்ணக்கூடிய காலகட்டத்தில் எல்லா டெக்னாலஜியோட சுற்றி தான் நம்ம இருக்கோம். எதுக்கும் நம்ம வந்து சோர்ந்து போகக்கூடாது, பயப்படவும் கூடாது. எல்லாமே பார்த்துக்கலாம், ஈஸியாக சரி பண்ணலாம். ஹோமியோபதியில் இதுக்கு நல்ல வண்டர்ஃபுல் ட்ரீட்மெண்ட்ஸே இருக்குது. இன்கேஸ் அவங்களால வர முடியல, இப்போ ட்ரிப்புக்கெல்லாம் போகிறாங்கன்னா ஒரு ஃபஸ்ட் எய்ட் கிட் மாதிரி ஃபீவர், கோல்டு, த்ரோட் பெயின் எல்லாத்துக்கும் மெடிசன்ஸ் அவங்க வச்சுக்கலாம். ஸோ ஹேண்டியாக வச்சுக்கும் போது அவங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ட்ரிப்பும் வந்து ஈஸி ஃப்ரீயாக, நம்ம ஹேசில் ஃப்ரீயாக நம்ம போயிட்டு வந்துடலாம். நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, வீசிங் வரைக்கும் போக விட்டால் என்ன ஆகுமோ அப்படின்னு. இந்த வீசிங் அப்படின்னு வரும்பொழுது குழந்தைகள் சின்ன வயசில் அவங்க ரொம்ப மூச்சு திணறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே பயமாக இருக்கும். இன்னும் இந்த வயசுலேயே இப்படி பண்ணாங்கன்னா ஃப்யூச்சரில் அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வருமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் மேடம். இந்த வீசிங் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஹோமியோபதியில் எப்படி மேம் கையாளுறீங்க ட்ரீட்மெண்ட் மூலமாக? ஓகே, வீசிங் வந்து காமனான ஒரு
கண்டிஷன் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்களுக்கு மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அவங்க சுவாச குழாயில் வந்து நேரோ ஆஃப் தி ஏர் பேசேஜ் இருக்கும். அதனால தான் ப்ராப்பராக வந்து ஏர் ஃபுல்லாக போகாமல் சுருங்குவாங்க. அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மாதிரி ஏதாச்சும் ஒன்று தடுக்கும். அது என்ன தடுக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். பயப்பட வேணாம். ரொம்ப சிவியர் கேசஸில் பஃப் அடிக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப காமன். அது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம அங்கே தான் போவோம், அலோபதிக்கு தான் போவோம். அது போகும்போதே சைட் பை சைட் இந்த ட்ரீட்மெண்ட்ஸும் எடுக்கலாம். நான் நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கேன், என் குழந்தைங்கள நிறையா நான் ட்ரீட் பண்ணியிருக்கேன். அந்த வீசிங் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸில் நல்ல சூப்பர்ப் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். அந்த வீசிங் சவுண்ட்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் அந்த வீஸ் சவுண்ட் ஆரம்பிக்கும். விசில் அடிக்கிற மாதிரி மூச்சு விடும்போது அந்த விசில் அடிக்கிற சவுண்ட் நமக்கே கேட்கும். அந்த அளவுக்குலாம் வீசிங் இருக்கும். நம்ம வந்து மெடிசன்ஸ் நான்லாம் கொடுத்து 1 வீக்லேயே வந்து சூப்பராக இம்ப்ரூவ் பண்ணி அந்த குழந்தைங்க நைட்டு தூங்கும் போது பீஸ்ஃபுல்லாக தூங்குறோம். இல்லைனா ஒரு பொசிஷனில் தான் அந்த பிள்ளைங்களால படுக்க முடியும். இல்லை நோஸ் பிளாக் ஏதாச்சும் ஒரு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம நல்லா பயப்படாமல் நம்பிக்கையோடு அந்த மெடிசன்ஸை கொடுக்கும் போது நல்ல ரிசல்ட்ஸ் நீங்கள் ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமில் நம்ம வந்து பார்க்கலாம். அண்ட் தொடர்ந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் அந்த குழந்தைக்கு வந்து அந்த மெடிசன் எப்படி எடுத்துக்குது, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரியாக்ட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்னும் போகும். ஒரு குறிப்பிட்ட கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் அந்த பிள்ளைக்கு அது தேவைப்படாத அந்த மெடிசன் வீசிங்கும் அப்படியே கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து க்யூர் ஆகிடும். ஓகே மேம். இப்போ இந்த விஷயத்தையும் வீசிங் போன்ற விஷயத்தையும் கேர் பண்ணாமல் இருப்பாங்கல்ல, நம்ம வீட்டு வைத்தியத்திலே பார்த்துக்கலாம் அப்படின்னு கேர்லெஸ்ஸாக இருக்கிறவங்களுக்கு என்ன மேம் சொல்லுவீங்க? கேர்லெஸ்ஸாக இருக்கவங்க திடீர்னு ஆல் ஆஃப் அ சடன் வந்து பயந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. பட் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இப்போ குழந்தைக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன சிம்டம்னாலுமே அதுக்குன்னு ரொம்ப ஓவராகவும் பார்த்து ஐயோ சின்ன டஸ்ட் இருந்தாலும் இது வந்துடும் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு ஒரு மானிட்டரிங்லேயே குழந்தைய வச்சுக்கிட்டு சின்ன சேஞ்சஸ் கூட நம்ம அப்சர்வ் பண்ணி உடனே பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா சின்ஸ் இதெல்லாம் ரெஸ்பிரேட்டரி கம்ப்ளைண்ட்னால அடுத்து லங் அஃபெக்ஷன், நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம்னா அடுத்து லங்கெல்லாம் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம அதை வந்து பண்ணக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு குழந்தைங்கள நம்ம கண் பார்வையில் கொஞ்சம் நார்மலாக இல்லை, குழந்தை லைட்டாக ஆக்டிவாக இல்லாத மாதிரி இருக்குது, நார்மலாக அதோட ஹேபிட்ஸ் இல்லை, அதோட ரொட்டீன் ஒர்க் போகலை, ஏதோ டிஸ்டர்ப் ஆகிருக்கு அப்படின்னா நம்ம கரெக்டாக அப்சர்வ் பண்ணி அதை ஃபைண்ட் அவுட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த ஹோமியோபதி டேப்லெட் எப்படி மேம் கொடுக்குறீங்க? இந்த டைமிங்கில் நம்ம இந்த சளி, இந்த இருமல், இந்த ஜுரத்துக்கான டேப்லெட் எந்த சமயத்தில் போடணும்? எந்த சமயத்துலங்கிறத விட இப்போ வந்து இன்டென்சிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஃபீவர் கேசஸ்லலாம் 1 hour ஒன்ஸ் கூட நாங்கள் மெடிசன் கொடுப்போம். அது டோசஸ் இருக்குது, பவர் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவோம். கம்மியான பவரில் தான் எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணி கொடுப்போம். ஸோ இதுக்கு வந்து அந்த இன்டென்சிட்டி ஆஃப் கோல்டோ ஃபீவரோ எப்படி இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் வீசிங்னா கூட எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கும் அவங்க ப்ரீத்திங், அந்த இன்டென்சிட்டிக்கு ஏற்ற மாதிரி 1 hour ஒன்ஸா 2 hour ஒன்ஸா அப்படிங்கிறது கூட மெடிசன்ஸ். ஏன்னா இது அக்யூட் கண்டிஷனில் வர்றது இந்த கோல்டு ஃபீவரெல்லாம். ஸோ நம்ம வந்து ஒரு 2 days ஃபீவரில் இருந்தால் கூட ஒரு ஹாஃப் டேயில் கூட நம்ம வந்து கரெக்டான மெடிசன் ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டா ஃபீவர்லாம் ஹாஃப் டேயில் கூட கிராஜுவலாக டெம்பரேச்சர் ரெடியூஸ் ஆகும். நான் ஒரு பேஷண்ட் பார்த்துருக்கேன், அவங்க டோலோ போட்டிருக்காங்க, 4 days கண்டினியூஸ் டோலோ போட்டிருக்காங்க. அவங்களோட டெஸ்ட் எல்லாமே நெகட்டிவ் தான். டைஃபாய்டு கிடையாது, டெங்கு, மலேரியா எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டாங்க, எதுவுமே இல்லை, எல்லாமே நெகட்டிவ். பட் ஆனால் டோலோ ஃபீவர், பாடி பெயின்ஸ், வைரல் ஃபீவர், காமன் வைரல் ஃபீவர் ஒரு 4 days 3 times a day டோலோ போட்டிருக்காங்க. எந்த ரிசல்ட்டுமே இல்லை, பெயினும் குறையில, சப்சைட் ஆகலை. பட் நான் வந்து ஒரு 2 doses ஆஃப் மெடிசன் நான் வந்து அவங்கள வந்து 2 hours கேப்பில் தான் எடுத்துக்க சொன்னேன். ட்ராப்ஸ் மாதிரி கொடுத்துருந்தேன். எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி என்னோடய ஃபீவர் வந்து 104 degreeலேருந்து 100க்கு வந்துருச்சு, ரொம்ப தேங்க்ஸ் டாக்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தான் நம்ம கரெக்டான மெடிசன் கொடுக்கறதுல தான் இருக்குது. சிலர் கொடுத்தும் சரியாகாமல் 3-4 days அப்படியும் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ கரெக்டாக அனலைஸ் பண்ணி, ஃபீவர் டைமில் சிலர் வந்து ரொம்ப இரிட்டபிளாக இருப்பாங்க, பெட்டை விட்டு எந்திரிக்கணும்னு தோணாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஸ்டேட் இருக்கும். சிலர் வந்து தண்ணி தாகம் அதிகமாக எடுக்கும், சிலர் வந்து தாகமே எடுக்காது ஆனால் தொண்டை ட்ரையாக இருக்கும், ஆனால் தாகம் எடுக்கலைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம கரெக்டாக அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கும் போது மெடிசன்ஸ் வந்து நல்லாவே ஒர்க் ஆகும். நல்ல ரிசல்ட்ஸ் நீங்கள் பார்ப்பீங்க அக்யூட் கண்டிஷன்ஸில், இந்த மாதிரி ஃபீவர் கோல்டு கண்டிஷன்ஸில். ஆனால் இன்டென்சிட்டியை பொறுத்து அந்த டாக்டர் அந்த பேஷண்ட் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த மெடிசன் டியூரேஷன்ஸ் எல்லாமே மாறும். ஏன்னா இப்போ மூட்டு வலிலாம் காலையில், மத்தியானம், நைட்டுன்னு சொல்லுவேன், காலையில் நைட் அப்படி சொல்லலாம், இல்லை ஒரு வேளை கூட சொல்லலாம். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஓகே. இப்போ இந்த கோல்டு, இந்த ஆஸ்துமா, அந்த விஷயம், இந்த வீசிங், இந்த பிரச்சனை உள்ளவங்க வந்து என்னென்ன விஷயங்கள் சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு இயற்கையாகவே சாப்பிட்டா அவங்களுக்கு குணமாகும்? ஏதாச்சும் அவங்கள வந்து நிறைய இந்த சுடு தண்ணி தான்
மெயினாக சுடு தண்ணி, இல்லைனா ஹெர்பல் டீஸ், ஏதாச்சும் ஒரு ஹெர்பல் டீ, க்ரீன் டீ கூட நல்ல எஃபெக்டிவ் அப்படி சொல்கிறாங்க. இல்லைனா ஜிஞ்சர் டீ, சமமில்லை டீ, அந்த மாதிரி நிறைய டீஸ் அவங்க குடிக்கலாம். இல்லைனா பிளெயின் ஹாட் வாட்டர் வித் ஹனி எடுத்துக்கலாம். த்ரோட்டுக்கும் வந்து அது ஒரு வந்து சூத்திங் எஃபெக்ட் கொடுக்கும். அது இல்லாமல் வந்து ஆவி பிடிக்கிறது ரொம்பவே நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க சுற்றி இருக்க அட்மாஸ்ஃபியர் நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்குறாங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஈஸியாக டஸ்ட்டு கூட அவங்களுக்கு லைட்டாக டஸ்ட்டு வந்தால் கூட அவங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட்ஸ் அக்ரவேட் ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த சுற்றி இருக்க இடத்த வந்து இது பண்ணிக்கிறது. இஞ்சி வந்து ரொம்ப நல்லது. ஸோ இஞ்சி நிறையா எடுத்துக்கிட்டாலும் சூடு. ஸோ கரெக்டான அளவில் அதனால தான் தேனோட சேர்த்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே. லெமன்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் சிலர் வந்து லெமன் வந்து விட்டமின் சி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஆனால் லெமன் வந்து எடுத்துக்கிட்டால் சிலருக்கு அது ஒத்துக்காத போது அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகே மேம். இப்போ ஒரு சில பழங்கள் வந்து எதை மேம் அவாய்ட் பண்ணலாம்? இந்த சளி பிரச்சனை உள்ளவங்க எந்த மாதிரியான பழங்கள் எடுத்துக்கலாம்? ஆக்சுவலி சொல்லப்போனால் பழங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். ஆனால் இன்கேஸ் அந்த பேஷண்ட்டுக்கு அந்த பழம் ஒத்துக்கலை, யூஸ்வலாகவே ஒத்துக்காது, ஆனால் இது சாப்பிட்டா தான் எனக்கு ட்ரிகர். சிலர் சொல்லுவாங்க எனக்கு சாத்துக்குடி சாப்பிட்டா தான், இளநீ குடித்தா தான் அதிகமாகவே ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க பெட்டர் அவாய்ட் பண்ணிக்கலாம். அந்த சுச்சுவேஷனுக்கு அவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். மிச்சபடி அவங்க எதுவாக இருந்தாலுமே சாப்பிட்லாம். சிலர் சொல்லுவாங்க கேர்டு சாப்பிட்டாலே, தயிர் சாப்பிட்டாலே எனக்கு வந்து சளி அதிகமாக இருக்குது, காது வலி வந்துடுது, தூங்க முடியல, உடனே தலை பாரம் ஆகிடுது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இனிஷியலாக அவங்க அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து மெடிசன் எடுத்து அந்த மெடிசனுக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் முடிஞ்ச போது அவங்களுக்கு அதுக்கு ரெசிஸ்டன்ஸ் ஆகிடும். அந்த ஃபுட்ஸுக்கு எல்லாமே அவங்க ரெசிஸ்டன்ஸ், அப்புறம் ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ஃபுட்ஸை இன்க்ளூட் பண்ணும்போது அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சீ ஃபுட்ஸ் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. வீசிங் பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே இந்த ப்ரான்ஸு, ஃபிஷ்ஷஸ் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. வேர்க்கடலை மெயினாக அவாய்ட் பண்ணணும். இந்த வீசிங் ஆர் மூச்சு விட கஷ்டப்படுறவங்க இந்த வேர்க்கடலை அவாய்ட் பண்ணுறது நல்லது. சிலருக்கு பப்பாளி பழம் கூட அக்ரவேட் பண்ணுது, சிலருக்கு முருங்கைக்கீரை. ஒவ்வொரு உடம்புக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கே தெரியும் இது சாப்பிட்டா அதிகமாகிடும். வெல்லம் கூட இந்த மாதிரி கோல்ட் அண்ட் வீசிங் பேஷண்ட்ஸ், மூச்சு விட கஷ்டப்படுறவங்க, ஆஸ்மேட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து அதிகமாக்குது. ஸோ இதெல்லாம் நம்மளே கிராஜுவலாக அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் பொறுமையாக அந்த கோர்ஸ் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சோடனே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எப்படி உடம்பு ஒத்துக்கும். ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட் கோர்ஸில் எடுக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம இம்யூனிட்டி டெவலப் பண்ணி அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளே சேர்த்துக்கலாம். ஓகே மேம். இப்போ ஹோமியோபதி எடுத்துக்கும்போது அவங்களுக்கு மோஷன்லலாம் அவங்களுக்கு சேஞ்சஸ் தெரியுமா மேம்? இப்போ அந்த சளியெல்லாம் ஒரு சில நேரத்தில் மோஷன்லேயே போயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதனால் கேட்கு. அது கண்டிப்பாக ரொம்ப அப்சர்வ் பண்ணுறவங்களா இருந்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அண்ட் மோரோவர் நம்ம இப்போ யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து வெஸ்டர்ன் கிளாசெட் அப்படிங்கும் போது அவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் கண்டுபிடிக்கிறது. இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நமக்கு அது நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓகே ஓகே மேம். இப்போ இந்த சளி இஷ்யூ உள்ளவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அட்வைஸ் என்ன? முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் தான் வந்து இம்யூனிட்டியை டெவலப் பண்ணுறதுக்காக ஃபுட்ஸ் எடுத்துக்கணும். மெயினாக நட்ஸு, ஃப்ரூட்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சுடு தண்ணி, ஜிஞ்சர் எல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஜிஞ்சர், சினமன், இந்த ஹர்ப்ஸ் போட்ட அட்லீஸ்ட் அதை வந்து ஃபுட்லேயே சேர்த்துக்கலாம். ஏதாச்சும் ஒரு ஃபுட்டில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் ஹாட் வாட்டர், முடிஞ்ச அளவுக்கு ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கவங்க சால்ட் வாட்டர் காகல் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆவி பிடிங்க. ஸ்டீம், பிளெயின் நார்மல் ஹாட் வாட்டரில் நல்லா ஸ்டீம் பண்ணுறதே ரொம்ப நல்லது. ஸோ தட் அந்த ஏர் பேசேஜ் எல்லாமே நமக்கு அந்த பிளாக் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து எப்படி சொல்கிறதுனா ஃப்ரூட்ஸ் நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு தான். ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து இம்யூனிட்டியை டெவலப் பண்ணிக்கோங்க. ஃப்ரூட்ஸ் ஜூஸஸாக குடிக்காமல் ஹோல் ஃப்ரூட்டாக கன்சியூம் பண்ணும்போது ஃபைபரும் இருக்கும். ஸோ சுகர்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. சிலருக்கு சுகர் இந்த நாட்டு சக்கரை போடுறவங்க அது கூட ட்ரிகர் பண்ணி விட்டுரும் இந்த கோல்டை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது நல்லது.